நாள் யூடியூப் சேனலில் சொல்லுவாங்களே வாங்குங்க இப்போ வாங்கிட்டோம். கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கிறோம். இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸு அப்புறமா இது தவாலாம் வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நிறைய கிளாஸ் இருந்துச்சுன்னா வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சின்ன தட்டு வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பெரிய தட்டு வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தவா தோசை அப்புறமா தேக்ஸா அப்புறமா என்ன வச்சுக்கலாம் இங்கே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேறு பார்க்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொழும்பு கண்டெல்லாம் மாட்டி வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டீலில் செஞ்சுக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குதுங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது இருந்தால் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வேறு பார்க்க போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டெக்ஸா எவ்வளோ பார்க்குது. இது ஃபைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு என்ன இருக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ உண்டுக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழும்பாலாம் செஞ்சுக்கலாம் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை பால் கூட காய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் டெக்ஸா இருக்குது வாங்க பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குது டெக்ஸா. இதில் பிரியாணி செஞ்சுக்கலாம், கீரை செஞ்சுக்கலாம், அப்புறமா கபாப் கூட செஞ்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் மூடியெல்லாம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது க்யூட்டாக இருக்குதுங்க. இல்லை ஃபைக்குதுங்க இதில் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் டெக்ஸா இருக்குது வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது க்யூட்டாக இருக்குது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு மூடியாக வந்துக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்துக்கும் மூடிங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஐட்டம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ க்யூட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு கிளாஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். காப்பி பாலெல்லாம் குடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு தோசை கொழும்பெல்லாம் போட்டு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கூட இட்லி தோசைலாம் போட்டு கொடுத்துருங்க. இது ஸ்டாண்டில் வைக்க அது பார்க்கோங்க. இது வந்துட்டு முட்டை கலக்குத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 2 தோசை கண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா 2 வாங்கி வந்துட்டுருக்காங்க தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு சாப்பாடு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அக்கா தெரியாத 2 வாங்கி வந்துட்டுருக்காங்க. இது சாப்பாடு ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 2 வாங்கிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்காவுக்கு பால் காய்ச்சி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டாக இருக்குதுங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 2 வாங்கிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா தெரியாது. இது வந்துட்டு லைன் புளித்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மீனெல்லாம் பொறிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடாய்க்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு தட்டெல்லாம் வைக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாட்டி விட்டால் ரொம்ப அழகாக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு அண்ணன் கூடாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு அண்ணன் கூடாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பெருசாக கற்றுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பாடு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணியெல்லாம் என்ன ஃபங்க்ஷன் இருந்தால் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அல்வா பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குட்டியாக இருக்குதுங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டாக இருக்குதுங்க தானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பால் காய்ச்சிட்டு எடுத்துட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு சாப்பாடு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 2 இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது குழி பணியாரம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொழும்பு கட்டினீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பெரிய தோசை கட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 கடாய் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடுப்பு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடுப்பு க்யூட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 2 தவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன சைஸ் தவா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு தவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு ரொட்டி பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு குழி பணியாரம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மண் சட்டி இருக்குதுங்க வாங்க கட்டு. இது வந்துட்டு சட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு மீன் குழம்பு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்பூனுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு அடுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு கடாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மீன் நல்லா செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வடி கட்டுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் காய்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.